Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் கடலைப்பருப்பு 100 கிராம் எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருங்க. இப்போ உருண்டைக்கு தேவையானது நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4-5 பல்லு பூண்டு துருவி வச்சுருக்கேன். மல்லித்தலை, சோம்பு, ஒரு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா, இதுதான் உருண்டைக்கு தேவையானது. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம குழம்புக்கு தேவையானது எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 தக்காளி, 4-5 பல்லு பூண்டு, ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1 கொத்து கருவேப்பிலை, இதுதான் குழம்பு தாளிக்க தேவையானது. இப்போ நம்ம பருப்பை ஊற வச்சு வச்சுருக்க பருப்பில் ஒரு 3 மிளகா காரத்துக்கு சேர்த்துக்குவோம். அதை இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், பருப்பு மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக அந்த பருப்புக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி குறன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தெரியுதான்னு பாருங்கள். இந்த அளவுக்கு குறன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம உருண்டைக்கு எடுத்து வச்சுருந்த சோம்பு, பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பூண்டு இதில் சேர்த்துக்குவேன் உருண்டையில். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்புங்கிறதுனால செரிமான கோளாறு வரக்கூடாதுங்கிறதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை 1 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை போட்டு நல்லா 1 நிமிஷம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கிடக்கூடாது, 1 நிமிஷம் வதக்கினா போதும். அந்த வந்து பருப்பு வந்து ஈரத்தன்மையோடு இருக்கணும், அந்த மாதிரி 1 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் வெங்காயம் அந்த இதெல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்ருக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது போதும், இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். இப்போ அதே கடாயில் குழம்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை 3ஐயும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதோட ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உரித்து வச்சுருக்க பூண்டு பல்லையும் போட்டுக்கலாம். இப்போ இதோட சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பை வந்து உருண்டையெல்லாம் உருட்டு வச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாதீங்க, இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருட்டிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியெலாம் மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு நான் இன்றைக்கி வந்து மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன்.
குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கங்க, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளி கூட இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்போ இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வச்சு கொதி வரட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்க பருப்பு உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். மெதுவாக போடுங்க எல்லாத்தையும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஸ்லோவில் வச்சு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். அந்த உருண்டையெல்லாம் நல்லா வேகணும், அதுக்காக தான். இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ இந்த உருண்டையெல்லாம் அப்படியே மெதுவாக திருப்பி விட்ருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லா சைடும் ஒரே மாதிரி வேகும். திருப்பி விட்டுட்டு அதே ஸ்லோலையே வச்சு மறுபடியும் மூடி போட்டு இன்னும் 1 நிமிஷம் குக் ஆகட்டும். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்புல எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.